நாளைக்கு நாளைக்கு வந்துருவீங்களா? வந்துருங்க. வந்துருங்க. சரி, லைவ் போட்டுட்டாங்க, நம்ம ஆரம்பிச்சிடலாம் நம்ம. சரி, நன்றி நன்றி நன்றி. ஆரம்பிச்சிருமா, நீங்க சொல்லிருங்க லைவ். பெற்றோர்களுக்கும் தலைவரின் பாசமிகு இளஞ்சிறுத்தைகளுக்கும் சிறுத்தைகளுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் இன்று நடைபெற இருக்கும் இணையவழி கருத்தமர்வு 41 வெல்லும் ஜனநாயகம் திருமாப்பட்டறை என்னும் தலைப்பினில் நாம் நடத்தி வருகிறோம். இதில் சிறப்பிக்க இருக்கும் நமது தலைவரின் பாசமிகு நேர்மையுள்ள ஒரு மாவட்ட செயலாளர். இன்று கூட அவர் பல இளைஞர்களை, பட்டதாரி இளைஞர்களை நமது இயக்கத்தில் இணைத்துள்ளார். சி நீலமேகம் அண்ணன் அவர்களை அன்புடன் இன்னும் சற்று நேரத்தில் நம்முடன் இணைய உள்ளார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர். இன்று நடைபெறும் கருத்தமர்வில் கலந்து கொண்ட அனைவருக்குமே எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறேன். பேச இருக்கும் தோழர்கள் முன்பு ஏதாவது பேசிக் கொண்டிருக்கலாம். அண்ணன் சற்று நேரத்தில் வந்து பேசுவார். கல்பனாக்கா, தற்போது நீங்கள் பேசுவோம். அன்மியூட் பண்ணிட்டு பேச. வெல்லும் ஜனநாயகம் மாநாடு வெல்லட்டும். இனிமேட்டு அதுதான் ஆக்சுவலா எனக்கு அது ஸ்லோகனா சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது வந்து எவ்வளவு தூரம் வந்து நமக்குள்ள அந்த சாதிய ஒரு ஒரு வன்மம் வந்து எப்படி தலை விரிச்சு ஆடுது அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னு தெரியல, என்னோட ஒரு நேத்துக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருந்தேன். மேபி ஒரு நைட்டு, ஏன்னா அந்த சின்ன குழந்தைங்க 2 பேர் இறந்தது ரொம்ப என்னைய அஃபெக்ட் பண்ணுச்சு. ரெண்டு பேர்த்துக்கு அது ஒரே கம்யூனிட்டில 2 பேரை கொன்னுட்டாங்க இல்லையா, நேத்து தானே அது. அது ரொம்ப அஃபெக்ட் பண்ணி இருந்துச்சு. அப்போ நான் வந்து எழுதியிருந்தேன், சனாதன இவங்களுக்கும் சாதிய அதாவது அந்த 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 மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தேவை வந்து மயக்க மருந்து இல்ல, சும்மா நான் ஒரு அனஸ்தடைஸ் பண்ண ஒரு சின்ன குழந்தைக்கு அந்த போட்டோவை போட்டு இதுக்கு தேவை வந்து மயக்க மருந்து கிடையாது, அறுவை சிகிச்சைன்னு போட்டிருந்தேன். அதுக்கு அவ்வளோ ஒரு பயங்கர ஒரு ஒண்ணுமே இல்ல, சாதியவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் அப்படின்னு எழுதுனதுக்கு அவ்வளவு ஒரு கண்டனம். அப்போ நம்ம எவ்வளவு சனாதனம் நம்மள வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கு, காலகாலமா பண்ணிருக்கு நம்மள. நம்மன்றத வந்து எப்படி சொல்றேன்னா, எல்லாருமே விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்டவர்கள், அதாவது இந்த பிறப்பினால் என்னை விட ஒருத்த வந்து கம்மியா இருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு தாட்டே சொல்றேன். தட் தாட் இட் செல்ஃப் இஸ் நம்மள வந்து எல்லாம் சிக்காக்குது, நம்ம மக்களை, மனிதர்களை. வந்துட்டாங்களா நம்ம சீஃப், ஐ மீன் ஸ்பெஷல் கெஸ்ட்? அவங்க வந்துட்டே இருக்காங்கன்னா வந்துட்டே இருப்பாங்க. கனெக்ட் ஆயிட்டாங்க. நீங்க பேசுங்க. ஓகே. அது வந்து என்ன அந்த அப்போ அதுல ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு, இது மட்டும் அப்போ மூளையில மட்டும் நான் அப்ப எழுதியிருந்தேன், மூளையில் மலம் கலந்தவர்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணணும், மூளை அறுவை சிகிச்சை பண்ணணும்னு எழுதியிருந்தேன். அப்போ அவங்க வந்து இப்ப உடம்பு ஃபுல்லும் இருந்தா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து திஸ் இஸ் லைக் அ டி அடிக்ஷன், ஆல்கஹாலிக் மாதிரி ஒரு அடிக்ஷன். என்னோட இன்னொருத்தன் கம்மின்னு நினைக்கிறது வந்து ஒரு அடிக்ஷன். எனக்கு கீழே ஒருத்தர் இருக்கான், எனக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறதுதான் சாதியத்தையே நிறைய தூண்டுது. அந்த மாதிரி ஒரு ஒரு பேசிக்கா இப்போ இன்னைக்கு வந்து ஒரு ஒரு டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, திரும்பி வந்துட்டு இருக்கும்போது என் டிரைவர் சொன்னாங்க, அவ்வளவு அழகா சொன்னாரு. என்னன்னா, அம்மா இது என்ன பிளட் நாம பேசணும்ல ரேணுகா, நம்ம யூஸ்வலா பேசுவோம்ல அந்த பிளட் பத்தி, அத வந்து அவர் சொன்னாரு. இத்தனைக்கும் அவர் வந்து ஒரு வேற ஒரு சமுதாயத்து பர்சன். ஆனா சொல்றாரு, அப்போ எத்தனை கோடி கொடுத்தாச்சும் அந்த பிளட்ட வாங்கிக்க மட்டும் ட்ரை பண்றாங்களே, அப்ப மட்டும் கேட்க மாட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு இன்னொரு சாதியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க
அப்படின்ட்டு எனக்கு வந்து அது எவ்வளவு ஒரு அழகான ஒரு தாட். இப்போ அதை வந்து நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் விதைச்சிருக்காரு அப்படின்னும் பொழுது நம்முடைய தலைவர் வந்து எவ்வளவு ஒரு நம்ம தலைவரை போல ஒரு ஆளுமை மிக்க தலைவர் வந்து என்னை பொறுத்த மட்டில் இல்லவே இல்லை என்று நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் அந்த ஆளுமை. ஆளுமை என்பது வந்து சும்மா அப்படியே நான் பயங்கரமான ஆளு, பெரிய ஆள் நான் அப்படின்னு சொல்றது இல்ல. அடுத்தவரை வந்து நம்ம எவ்வளவு தூரம் நம்முடைய கருத்தை அவர்கள் உள்வாங்கிக் கொள்கிறார்கள். நம்ம எவ்வளவு அவர்களுக்கு ஒரு பாதிப்பை, நல்ல முறையான பாதிப்பு, அதாவது நம்முடைய கருத்து அத்தனையும் அவர்களுக்குள் ஒருத்தருக்குள்ளார போய் வேரூன்றுனா கூட அது எவ்வளவு பெரிய ஒரு விடயம் அப்படிங்கிறது வந்து எனக்கு அப்ப தெரிஞ்சுச்சு. சோ இந்த சாதிய மனப்பான்மை போறது வந்து அதாவது அதாவது அதே போலதான் இன்னொன்னு சொல்லி என்னோட தாட் இருக்கும். எப்படின்னா நம்ம வேணாம்னு சொல்றது வந்து எந்த மதத்தை வேணாம்னு சொல்ல கிடையாது. நம்ம எந்த சாதி இதுன்னு சொல்லல. நம்ம என்ன சொல்றோம்னா என்ன வந்து பிறப்பால் என்ன நீ ரொம்ப உன்னோட நான் தாழ்ச்சின்னு எந்த சமூகமோ, எந்த சமுதாயமோ, எந்த மதமோ எது சொல்லுதோ அதைத்தான் மறுக்கிறோம். அந்த சமுதாயத்திற்கு, அந்த மார்க்கத்திற்கு பெயர் வந்து இந்து மதம் அப்படின்னா அந்த மதத்தை வேண்டான்றோம். அந்த மதத்திற்கு வேற ஏதாவது ஒரு மதம் பேர் இருந்தாலும் அது வேண்டாம் தான் நம்ம சொல்றோம். ஏன்னா அதுதான் அம்பேத்கருடைய கனவு, அனிஹிலேஷன் ஆஃப் காஸ்ட். அது வந்து சாதி ஒழிப்பு. அதுதான் நம் தலைவர் நம்முடைய ஸ்லோகனாக இருக்கிறார். இத வந்து ஒரு ஒரு வெல்லும் ஜனநாயக மாநாடு வந்து அது வந்து ஒரு மிக பெரும் ஒரு அதிர்வலை வந்து இந்தியா முழுக்க கட்டாயமாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு துளி அளவேனும் சந்தேகம் இல்லை. கண்டிப்பாக. ஏன்னா நம்ம யோசிச்சு பாருங்க, ஒரு ரேணுகா வந்து இவங்க ஒரு இது ஆரம்பிக்கிறாங்க, தோழர் வந்து ஒரு அழகா ஒரு ஜூம் மீட்டிங் வந்து ஆர்கனைஸ் பண்றாங்க. 41 நாட்கள் ரேணுகா சித்திக் தோழரும் அதுவும் எல்லா வேலையும் விட்டுட்டு வந்து அவ்வளவு பியூட்டிஃபுல் ஒரு ஆர்கனைசிங் இது. அப்போ ஒவ்வொரு நாளும் அதற்காக நம்ம எல்லாரும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு காரணம் வந்து சும்மா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காகவே நம்ம இங்க வரல. வந்து ஏதாவது ஒரு அழகான ஒரு விடயம் கிடைக்குமா? ஏன்னா எவ்ரி மினிட் என்னை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு ஒவ்வொரு நொடி பொழுதும் துளியுமே நமக்கு வந்து கற்றுக்கொள்வதற்கான நேரம். அதாவது அதற்கு வந்து நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லும் பொழுது நான் என்ன சொல்லுவேன்னா, கற்றுக்கொள்வதற்கு வந்து சில தவறான விடயங்கள் நமக்குள்ள ஊறி போயிருக்க விடயத்தை வந்து அன்லேர்ன் பண்ணணும். டு லேர்ன் திங்ஸ் யூ வில் ஹாவ் டு அன்லேர்ன் கொஞ்சம் திங்ஸ். என்னன்னா பிரெயின்ல செல்ஸ்ல இருந்து அது வெளியில போனாதான். இப்ப தண்ணி கூட ஃபுல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நிரம்பி வழிஞ்சிட்டே தான் இருக்கும். எதுவும் உள்ளுக்குள்ள போட முடியாது நம்ம. அப்போ கொஞ்சம் தண்ணியை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் தண்ணி அதுல ஊத்தலாம். ரொம்ப சிம்பிளா சொல்றதுன்னா அதுதான். சோ நம்ம பிரெயின் செல்ஸ்ல இருக்கிற கெட்ட விடயங்கள் எல்லாம் தூக்கி போட்டு விட்டு நல்ல விடயங்களை உள்ளுக்குள் வாங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா கற்பது கடைசி நொடி பொழுது வரை நம்ம கற்றுக்கொள்ளலாம். நாம் கற்றுக்கொள்ளும் ஒரு விடயமும் மற்ற ஒருத்தருக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றால் அதை விட ஒரு சிறந்த ஒரு செயல் வந்து எதுவுமே இருக்காது என்பது வந்து ஒரு ஆணித்தரமாக நம்புகிறேன். அந்த மட்டில் ரேணுகாவின் முன்னெடுப்பு, தோழர் சித்திக் அவர்களின் முன்னெடுப்பை வந்து நான் மிக மிக ஒரு பயங்கர பாராட்டுதலுக்குரியதாக நான் கருதுகிறேன். போதுமா ரேணு? பேசிட்டேன். ரொம்ப நேரம் ஃபில்லர் மாதிரி என்ன பேச சொன்னாங்க, அதனால பேசினேன். நீங்க யாராச்சும் பேசுங்க தோழர். அக்கா நம்ம சீஃப் கெஸ்டே வந்துட்டாங்க. சூப்பர், வெரி குட், தேங்க்யூ, வெல்கம், தேங்க்யூ. இன்னைக்கு பட்டதாரி இளைஞர்களை 200க்கும் மேற்பட்ட இளைஞர்களை தலைவரின் தலைமையில வந்து கட்சியில இணைச்சிருக்காருக்கா. நம்ம அண்ணனுக்கு வந்து இன்னைக்கு லைவ்லயே தலைவரோட லைவ்லயே இன்னைக்கு அண்ணன் தான் போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மிக சிறந்த அண்ணனும் அதுதான் சொல்லியிருக்காங்க.
நம்ம அண்ணனை பாராட்டுறதுக்கெல்லாம் அந்த வரவேற்பு எல்லாம் இல்ல, ஆல்ரெடி ஃபுல்லா டயர்ட்ல தான் இருங்க. திருவள்ளூர் மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்களை தற்போது நீலமேகம் அவர்களை தற்போது பேச அழைக்கின்றோம். அண்ணா அவர்கள் பேசுவோம். வணக்கம்மா, கேக்குதுங்களா? தெளிவா கேக்குதுன்னா பேசுங்க. வெல்லும் சனநாயகம் அப்படிங்கிற தலைப்புல 41வது அமர்வா? ஆமாங்கண்ணா. 41வது அமர்வு எனக்கு கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கு நன்றி. எழுச்சி தமிழர் அவர்கள் வெல்லும் சனநாயகம் அப்படின்னு எப்போதுமே ஒவ்வொரு பொதுக்கூட்டங்கள்லயும் அல்லது ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் ஏதாவது ஒரு அடிக்கோடிட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவாரு. ரொம்ப நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். ஏன் அப்படி அடிக்கோடிட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவாரு அப்படிங்கிற கவனிக்கும் போதுதான் ஒரு தொலைநோக்கு பார்வையே மனசுக்குள்ள வச்சுதான் தலைவர் எப்போதுமே அந்த அடிக்கோடிட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவாரு. நான் ரொம்ப நாளா அதை கவனிச்சுட்டு வரேன். ஒரு பெரிய ஒரு கட்டுரை மாதிரி ஒரு வாசிப்பு இருக்கும். ஆனா அதுல 1-2 வரிகள் மட்டும் முக்கியமான செய்தியா தலைவர் எப்பவுமே பதிவு பண்ணுவார். அந்த வகையில தலைவர் வெல்லும் ஜனநாயகம் அப்படின்னு ஒரு தலைப்பை நமக்கு வழங்கி அதை ஒட்டிய பயணங்கள் இப்போதைக்கு இருந்துட்டு இருக்கு. 1932 அல்லது அதற்கு முன்னதாக பிரிட்டிஷ் இந்தியா எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, புரட்சியாளர் அம்பேத்கரின் வருகைக்கு பிறகு வருகைக்கு முன்னதாக வேறு இந்தியா, வருகைக்கு பின்னதாக வேறு இந்தியா. வருகைக்கு முன்னதாக இருந்த சனாதன இந்தியாவை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய அறிவாற்றலின் மூலம், தன்னுடைய எழுத்துக்களின் மூலம், தன்னுடைய பேச்சுக்களின் மூலம் கட்டுடைத்து ஒரு ஜனநாயக இந்தியாவை கட்டமைத்தவர். அப்படிப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் மாற்றம் வெகு விரைவாக நடந்துவிடும், ஆனால் சமூக மாற்றம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பற்றி ஆய்வு செய்தார். ஒரு நூற்றாண்டு காலத்தில் அரசியல் மாற்றத்தை நாம் மெல்ல மெல்ல எட்டி பிடித்திருக்கிறோம். ஆனால் சமூக மாற்றம் என்பது இன்று வரை மிக சிக்கலாகவே இருந்து வருகிறது. அரசியல் மாற்றத்தின் பால் சமூக மாற்றம் அப்படிங்கிறத எல்லாரும் முன்ன வச்சாங்க, ஏற்கனவே இருந்த தலைவர்கள். ஆனால் அரசியல் மாற்றத்தின் பால் ஏற்படுகிற சமூக மாற்றத்தை விட சமூக மாற்றத்தின் பால் ஏற்படுகிற அரசியல் மாற்றம் ரொம்ப முக்கியமானது. அப்போ இங்க சனாதனம் அப்படிங்கிறது அரசியல் மாற்றத்தின் பால் சனாதனத்தின் மீதான எந்த தாக்குதலையும் நிகழ்த்தவில்லை. மெல்ல மெல்ல 1950களுக்கு பிறகு காங்கிரஸில் இருந்த மிதவாதிகள் சனாதனத்தை ஒரு நீண்ட தூர பயணத்திற்கு இட்டு சென்று இன்றைக்கு வரைக்கும் நிலைப்படுத்தி இருக்கிறார்கள். காங்கிரஸ்காரங்களுக்கு அதுல வருத்தம் இருக்கலாம், இல்லாம கூட போகலாம், அல்லது ஒரு எதிர்ப்பு நிலை கூட இருக்கலாம். ஏனென்று சொன்னால் காங்கிரசினுடைய அந்த நீக்குப்போக்கான அந்த செயல்களின் ஊடாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் சனாதனம் தொடர்ந்து நிலை பெற்று இருக்கிறது. அது அன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கட்டுடைப்பு செய்து ஒரு புரட்சிகர மாற்றத்தை முன்வைத்தார். ஆனால் அதை தொடர்ந்து காங்கிரசினுடைய ஆட்சியாளர்கள் யாருமே புரட்சியாளர் அம்பேத்கருடைய கட்டுடைப்பை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லவில்லை. அது மட்டுமல்லாது தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகான பாசிச அல்லது சனாதன எதிர்ப்பில் அகில இந்திய தலைவர்கள் யாரும் அதை முன்னெடுத்து செல்லவில்லை. ஏனென்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு பல்வேறு தலைவர்கள் இந்தியாவில் தோன்றினார்கள் அல்லது கள செயல்பாட்டாளர்களாக இருந்தார்கள். ஆனால் அவருடைய நோக்கம் எல்லாம் அதிகாரத்தை கைப்பற்றுவதிலும் அல்லது அதிகாரத்தோடு தொடர்ந்து செயல்படுவதிலுமே தன்னுடைய காலங்களை போக்கிக் கொண்டார்கள். அப்படித்தான் தமிழகத்தில் இருந்த பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அல்லது இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர்கள், அல்லது தலித் மக்களுக்கான தலைவர்கள் என்று அறியப்பட்ட தலைவர்கள், பல்வேறு தலைவர்கள்
சனாதன கட்டுடைப்பை நிகழ்ச்சிய புரட்சியாளர் அம்பேத்கரின் தொடர்ச்சியாக பயணிக்காமல் அரசியலமைப்புக்குள்ளே நின்று அல்லது அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக தங்களுடைய நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டார்கள். அந்த நிலைப்பாட்டின் விளைவாக சனாதன கட்டுடைப்பில் நம்மால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த இயலாமல் கிட்டத்தட்ட 2020 வரை கூட சொல்லலாம். எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து சனாதன எதிர்ப்பில் உறுதியாக இருப்பவர். ஆனால் அரசியல் ரீதியாக இந்திய அளவில் சனாதனத்தை பற்றி அல்லது சனாதனம் என்கிற அந்த அந்த வார்த்தையை கூட நாம் இன்றைக்கு எழுச்சி தமிழரின் வாயால் தான் நாம் அறிந்திருக்கிறோம், அறியப்பட்டிருக்கிறோம். அதற்கு முன்னதாக எந்த தலைவர்களும் சனாதனத்தை பற்றி அல்லது சனாதனம் என்பதை பற்றி இதுவரைக்கும் வாய் திறந்து பேசவில்லை. கடந்த காலங்களிலே இந்து மதம் அல்லது இந்துத்துவம் அப்படித்தான் ஏற்கனவே, அல்லது பார்ப்பனிய மதம் அல்லது வேத மதம், வைதீக மதம் என்றெல்லாம் கட்டமைத்தவர்கள் எழுச்சி தமிழரின் அறிவிப்பிற்கு பிறகுதான் தமிழ்நாட்டு அளவில் முதலாக சனாதனம் என்கிற சொல் கட்டுடைக்கப்பட்டு சனாதனம் என்கிற சொல் முன்னிறுத்தப்பட்டது. சனாதனம் என்கிற சொல்லை இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் மத ரீதியாக பயன்படுத்துகிறார்கள். எழுச்சி தமிழர் தலைவர் அவர்கள்தான் சனாதனத்திற்கான முதல் விளக்கத்தை கொடுத்தவர். குறிப்பாக சனாதனம் எவ்வாறெல்லாம் செயல்படுகிறது ஒற்றை வார்த்தையில் தலைவர் அவர்கள் சொல்லி முடித்தார். சனாதனம் என்பது நிலையானது, அழிவில்லாதது, ஏற்றத்தாழ்வுகளை கொண்டது, பிறப்பின் பால் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டது, அது ஆதிக்கம் செலுத்தும், ஒடுக்குமுறையை ஏவிடும், அது சுரண்டலை நிகழ்த்தும், இத்தனை செயல்களை செய்யும் சனாதனத்தை ஓரிரு வரிகளில் வெளிப்படுத்தியவர் எழுச்சி தமிழர் தலைவர் அவர்கள். தலைவர் அவர்கள் அறிவித்ததிலிருந்து இந்தியா முழுமைக்கும் மெல்ல மெல்ல பரவி சனாதனத்திற்கு எதிரான கோட்பாடுகளை ஆங்காங்கே இருக்கிற தலைவர்கள் மிக சரியாக அந்தந்த அரசியல் நிலைப்பாட்டிற்கு எதிராக தங்களை நிலைநிறுத்திக் கொண்டார்கள். ஆனாலும் அது பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. அதைத் தொடர்ந்து தலைவர் அவர்கள் சனாதன எதிர்ப்பில் வலுவாக நிற்கக்கூடிய தேவை ஏற்பட்ட போது தலைவர் அகில இந்திய அளவிலே ஒரு முயற்சியை முன்னெடுக்கிறார். சனாதனத்தை வீழ்த்த வேண்டும் அப்படின்னால் அதற்கு முன்னதாக சனாதனம் என்னவெல்லாம் இந்திய அரசியலிலே ஆட்சி அமைப்புகளிலே என்னவெல்லாம் செய்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அது முழுக்க RSS மையப்படுத்திய ஒரு அரசாக அமைந்திருக்கிறது. RSS என்னவெல்லாம் செய்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, RSS மெல்ல மெல்ல சனாதன கருத்தியலை ஒரு சமூக அல்லது வாழ்வியலாக மாற்றியிருக்கிறது. சமூக வாழ்வியலாக மாற்றிய RSS சனாதன கருத்தை அது மெல்ல மெல்ல அரசின் அதிகார வர்க்கத்தோடும் பிணைந்ததாக மாற்றியிருக்கிறது. இங்க சிக்கல் அப்படின்னா, மெல்ல மெல்ல சனாதன கருத்தியல் அரசியல் கருத்தோடு அல்லது அரசியல் அதிகார வர்க்கத்தோடு தொடர்ந்து பயணித்ததன் விளைவாக மெல்ல மெல்ல அது சமூக நீதியை கொய்தோண்டி புதைத்திருக்கிறது. சமூக நீதிக்கு எதிரானதுதான் சனாதனம், சமூக நீதிக்கு எதிரானதுதான் பார்ப்பனியம், சமூக நீதிக்கு எதிரானதுதான் வைதீகம், சமூக நீதிக்கு எதிரானதுதான் இந்துத்துவம். இத்தனை பெயர்களில் அழைத்தாலும் அது சனாதனம் என்கிற ஒற்றை சொல்லில் முடிவுறுகிறது. அப்படிப்பட்ட சனாதனம் இந்த சமூகத்திற்கான விடுதலையை என்றைக்கும் தராது. ஏனென்று சொன்னால், விடுதலை என்பது ஒரு மனிதன் எப்போது விடுதலை பெறுகிறான் என்றால், சக மனிதனோடு சமத்துவமாக வாழ்வதற்குரிய அனைத்து நிலைகளிலும் எது உறுதி செய்கிறதோ அதுதான் விடுதலை. விடுதலை அப்படிங்கிறது சமத்துவத்திலிருந்து தான் பிறக்கும். சனாதனத்தை ஒழித்தால்தான் சமத்துவம் பிறக்கும். சமாதானத்தை எதிர்ப்பது எது என்றால் சமத்துவம் தான்.
சமூக நீதியை குழிதோண்டி புதைக்கிற RSS, சமூக நீதியை குழிதோண்டி புதைக்கிற சனாதனம், சமூக நீதியை குழிதோண்டி புதைக்கிற வைதிகம், பார்ப்பனியம் அனைத்தையும் வெற்றி கொள்ள வேண்டுமானால் இங்கே சமத்துவம் நிலை பெற வேண்டும். சமத்துவம் எங்கே பொதிந்திருக்கிறது? இதான் இங்க கேள்வி. நாம் சமத்துவம் அல்லது விடுதலை என்பதை எங்கிருந்து நாம் பெறப்போகிறோம்? அந்த சமத்துவம் அல்லது விடுதலை என்பது நமக்கு எங்கே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது? இதுதான் முக்கியமான கேள்வி. நமக்கான சமத்துவம், சமநீதி எல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் உறுதி செய்யப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நமக்கான சமநீதியை வழங்குகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நமக்கான சம வாய்ப்பை வழங்குகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நமக்கு சம உரிமையை தருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நமக்கு சமத்துவத்தை தருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் ஒவ்வொரு குடிமகனுடைய வாழ்க்கையையும் தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு குடிமகனுடைய வாழ்க்கையையும் தீர்மானிக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க முயற்சிக்கிறது RSS அல்லது சனாதனம். தலைவர் இந்த இடத்துல ரொம்ப கவனமா காய் நகர்த்துறாரு. இந்த மக்களுடைய விடுதலையை வென்றெடுக்க வேண்டுமானால் அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டும். ஜனநாயக சக்திகள் என்பது யார் என்றால் RSS எதிர்க்கிற அனைவரும் ஜனநாயக சக்திகள் என்பதை நாம் அடையாளம் காண வேண்டும். RSS, BJP, சங்க பரிவாரங்கள், இந்துத்துவ கும்பல்கள் இவர்கள் அனைவரையும் எதிர்க்கிற அனைவரையும் நாம் ஜனநாயக சக்திகளாக அடையாளம் காண வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அப்படி ஜனநாயக சக்திகளை அடையாளம் கண்டு கொண்டதின் விளைவாகத்தான் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்திய அளவில் RSS எதிர்ப்பதற்காகவும் அல்லது BJP அரசை எதிர்ப்பதற்காகவும் ஒரு அகில இந்திய அளவில் ஒரு கருத்தொற்றுமை மிக்க ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வந்தவர் எழுச்சி தமிழர் அவர்கள். காங்கிரஸோடு சில நிகழ்வுகளிலே அல்லது சில செயல்களினால் கடந்த காலங்களிலே எழுச்சி தமிழர் அவர்கள் முரண்பட்டு இருந்தாலும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்திய அளவிலான நெருக்கடிகளுக்கு தீர்வு என்பது அகில இந்திய அளவில் காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணியில் இடம்பெற வேண்டும். அந்த கூட்டணி ஒரு ஜனநாயக கண்ணோட்டத்தில் இருக்க வேண்டும். ஜனநாயக சக்திகள் இணைப்பதன் மூலம் தான் நாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதன் மூலம்தான் நாம் இந்த மக்களுக்கான விடுதலையை வென்றெடுக்க முடியும். இந்த மக்களுக்கான சமத்துவத்தை உறுதி செய்ய முடியும். அப்படி சமத்துவத்தை உறுதி செய்ய வேண்டுமானால் நாம் ஒரு திரட்டப்பட்ட சக்தியாக அரசியலமைப்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த கூட்டமைப்பாக செயல்பட வேண்டும். அப்படி என்றால் தலைவர் அவர்கள் என்ன நினைக்கிறார் என்றால், இப்படி கடந்த காலங்களிலே ஒரு குறைந்தபட்ச தலித் தலைமையிலான தலைவர்கள் யாரும் அகில இந்திய அளவில் ஒரு கூட்டமைப்பிற்கு முயற்சி செய்தவர்கள் இல்லை. எழுச்சி தமிழர் தலைவர் அவர்கள் மட்டும்தான் ஒரு நீண்ட தூர பயணத்தில் இந்த சமூகத்தின் விடுதலைக்காகவும் இந்தியாவை காப்பாற்றும் நோக்கத்திற்காகவும் ஒரு நீண்ட தூர பயணத்தை மேற்கொண்டு அனைத்து தலைவர்களையும் சந்தித்து இந்தியாவை காப்பாற்ற வேண்டுமானால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றினால்தான் இந்திய சமூகத்தை அல்லது இந்தியாவை காப்பாற்ற வேண்டும். அப்படி என்றால் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார். ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற முழக்கம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஜனநாயகத்தை பாதுகாப்பதன் மூலமாகத்தான் சனாதனத்தை வேறறுக்க முடியும். அப்படி என்றால் 2024 நடைபெற போகிற நாடாளுமன்ற தேர்தலில் சனாதனத்தை வீழ்த்த வேண்டுமானால் ஜனநாயகம் வெல்ல வேண்டும். ஜனநாயகம் வெல்வதற்கு கூட்டணியை எழுச்சி தமிழர் தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த சொல் தான் இன்றைக்கு வெல்லும் ஜனநாயகம். 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே ஜனநாயகம் வெல்லும் என்பதை ஒரு எதிர்கால சொல்லாக தலைவர் அவர்கள் பயன்படுத்திய சொல் தான் வெல்லும் ஜனநாயகம்.
வெல்லும் ஜனநாயகம் என்கிற அந்த சொல்லை நாம் எல்லாம் அடித்தட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த அடித்தட்டு மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக மிகப்பெரிய பரப்புரைகளை நாம் திட்டமிட்டு கட்டமைத்து செயலாற்ற வேண்டும் என்கிற நோக்கில் தான் எழுச்சி தமிழர் தலைவர் அவர்கள் வெல்லும் ஜனநாயகம் என்கிற சொல்லாடலை பயன்படுத்தியிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில ஜனநாயகம் வெல்லும் என்கிற அளவில் நாமும் தொடர்ந்து அனைவரும் தொடர்ந்து களப்பணி ஆற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வெல்லும் ஜனநாயகம் அண்ணா. நிச்சயமாக இன்று உங்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ணா. 200 பட்டதாரி இளைஞர்களை நம் இயக்கத்துல இணைச்சிங்க. அந்த அனுபவம் பற்றியும் நம்ம இயக்க தோழர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. கண்டிப்பா. என்னன்னா, நான் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திலேயே செயலாளர். அங்க ஏற்கனவே தொடர்ந்து பட்டதாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தொடர்ந்து தலைவரோடு பயணிப்பதற்கு ஏதுவான சூழல் அமையவில்லை. அதான் இங்க சிக்கல். நிறைய இடங்கள் அது இருக்கு. மாவட்ட செயலாளர்கள் தங்களை ஜனநாயகவாதிகளாக முதல்ல நடந்துக்கணும். மாவட்ட செயலாளர்கள் அப்படிங்கிறது குறுநில மன்னர்கள் அல்ல. மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைவருடைய தளபதிகள். தலைவரை நோக்கி மக்களை அமைப்பாய் தெல்ல வைப்பதற்கான களப்பணியாளர்கள். தலைவருக்கு அடுத்தபடியாக மாவட்ட செயலாளர்கள் தலைவர் பின்னால் அழிந்திடக்கூடிய மக்களுக்கான வழி நடத்தக்கூடிய அமைப்பாளர்கள். அதான் சரியான வார்த்தை. மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறது அது ஒரு நிறுவனம். ஆனால் மக்களை அமைப்பாக்கக்கூடிய வேளையில் மாவட்ட அமைப்பாளர்கள் மக்களை அணிதிரட்டக்கூடிய வேளையில் தலைவருக்கும் மக்களுக்குமான இடைவெளியை விட்டு நிரப்புவதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. என்று சொன்னால் மக்களோடு இணக்கமாக இருப்பதில்லை, நிர்வாகிகளோடு இணக்கமாக இருப்பதில்லை. முதலிலே நிர்வாகிகளை சொல்கிற அந்த சொல்லை கேட்பதற்கு கூட எளிதாக அணுகுவதற்கு கூட இங்க சிக்கல் இருக்கிறது. அந்த வகையில நான் பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு ஒன்றியங்களுக்கு பயணம் செய்ததின் விளைவாக ஆங்காங்கே இருக்கிற தோழர்கள் என்னோடு தொடர்பு கொண்டு ஏற்கனவே நிறைய பேர் இணைஞ்சிட்டாங்க. ஏன் பட்டதாரிகள் மட்டும் தலைவர்கிட்ட இணையணும்னு விரும்புறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. நானும் அந்த தோழர்கள்ட்ட கேட்டேன். தோழர், மாவட்ட செயலாளர் தலைமையில நீங்க அந்தந்த பகுதிகளிலே இணைஞ்சுக்கலாம், ஏன் நீங்க தலைவர்கிட்ட இணையன்னு நினைக்கிறீங்க? இல்ல பட்டதாரிகள் எல்லாம் தலைவருடைய பேச்சை ரொம்ப உன்னிப்பா கவனிக்கிறாங்க, தலைவருடைய அரசியல் நகர்வுகளை ரொம்ப கவனமா பாக்குறாங்க, அவருடைய பேச்செல்லாம் கவனிக்கும் போது தெளிவா இருக்குது, அவருடைய பேச்செல்லாம் ஒரு கட்டுரை மாதிரி இருக்கு. நாம் வாழும் காலத்தில் அல்லது தலைவரும் வாழும் காலத்தில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இன்னும் பட்டதாரிகளுக்கு மட்டுமல்லாமல் இன்னும் கல்வி பயில்கிற அனைவருக்கும் தலைவரை பற்றி நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அதுல எல்லோரையும் போலும் நாங்களும் இயல்பானவர்கள் தான், எங்களுக்கும் தலைவரை நேரில் சந்திக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், நாங்கள் தலைவரை சந்திக்க வேண்டும். தலைவருடைய செயல்களையும் தலைவருடைய பாடுகளையும் தலைவருடைய அனைத்து போராட்டங்களையும் மக்களிடத்தில் எடுத்து சொல்கிற நாங்கள் முதலில் தலைவரை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால் தலைவரை நேரில் சந்தித்தேன். தலைவர் அவர்களும் ஒப்புக்கொண்டார். பொதுவாக யாருக்கும் தலைமை நிலையத்தில் இணைப்பதற்கு வாய்ப்பு தருவதில்லை. ஏன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 5-6 ஒன்றியங்களுக்கு அது நீ இப்ப எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் நான் இணைப்பு விழா நடத்தினேன்னா ஒவ்வொரு 100 பேருக்கும் இணைப்பு விழா நடத்தணும். இப்ப நிறைய பேர் திரள்றாங்க. நாளைக்கு கூட ஒரு கிறிஸ்தவ நிறுவனம் நடத்திட்டு வர்ற ஒரு தோழர் சொன்னாரு, நான் 500 பேரை கொண்டு வந்து இப்ப இன்னைக்கு நடந்த அதே ஒன்றியத்திலிருந்து தான் ஒரு 500 பேரை கொண்டு வந்து நான் இணைக்க போறேன், நீங்க தேதி வாங்கி கொடுக்கணும். அந்த இல்ல தலைவர் இப்பதான் உடல்நலம் சரியில்லாம தொடர்ந்து பயணப்படுறாரு, அவரை நாம தொல்லை செய்யக்கூடாது, ஆனா நீங்க உங்க ஒன்றியத்திலேயே நடத்துங்க, மாவட்ட செயலாளர் அல்லது மாநில தலைவர்களை யாரும் வர வைக்கிறேன்னு நான் சொன்னேன். இல்ல தலைவர் தான் சந்திக்கணும் அப்படின்னாங்க. ஆனாலும் தலைவர்கிட்ட இதை பத்தி சொன்னோம். ஒரு 20 பேர் வாங்க, நீங்க இங்க தலைமையில இணைஞ்சுக்குங்க, மீதி பேரெல்லாம் மாவட்ட செயலாளர் தலைமையில அல்லது மாநில பொறுப்பாளரை நான் உங்க பகுதிக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்க அங்க இருந்து அந்த இணைப்பு விழா நடத்துங்க. பொது அரசியல் தளத்துல அந்தந்த பகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை நீங்க நடத்தினாதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலிமையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் பாதையில் வலிமையாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய
அமைப்பாக விளங்கி வருகிறது என்பதை நீங்கள் அங்கிருக்கிற தோழர்களோடு அங்கிருக்கிற நிகழ்வுகளை நடத்தினால்தான் விடுதலை சிறுத்தைகள் மேலும் மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று நேற்றைய பொழுதில் தலைவர் அவர்கள் அறிவித்தால். ஆனாலும் பட்டதாரி பொறுப்பாளர்கள் இன்னைக்கு வந்தவங்க எல்லாம் வெறும் பட்டதாரிகள் மட்டும் கிடையாது. முனைவர் பட்டம் பெற்றவர்கள் 5 பேர் வந்திருந்தாங்க. முனைவர் பட்டம் பெற்றவர்கள் 5 பேர். பெண்கள் 2 பிஜி முடிச்சவங்க, கிட்டத்தட்ட ஆசிரியர்களாக பணியாற்றக்கூடிய 10 பெண்கள் வந்திருந்தாங்க. 189 பேர் பட்டதாரிகள். குறிப்பா அவங்க எல்லார் பெயரும் பதிவு செய்திருந்தாங்க, தகப்பனார் பெயர் பதிவு செய்திருந்தாங்க, எந்த வட்டத்திலிருந்து வந்திருக்குன்னு பதிவு செய்திருந்தாங்க, எந்த கிராமத்திலிருந்து வந்திருக்குன்னு பதிவு செய்திருந்தாங்க. அந்த தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டது. முழு விவரத்தையும் தலைவரிடம் கொடுத்த பிறகுதான் தலைவர் தேதி அறிவித்தார். அந்த தேதியில் பட்டதாரி இளைஞர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காகத்தான் அவர்களை நேரடியாக தலைமை நிலையத்தில் இணைத்தோம். அவர்கள் இன்றைக்கு தலைவர் அவர்கள் மிக மகிழ்ச்சியாக இருந்தார். எல்லோரும் தனித்தனியாக சில பட்டதாரிகள் வந்து இணைவார்கள். முதல் முறையாக 189 பட்டதாரிகள், அதுவும் குறிப்பா சொல்லணும்னா ஒரு மாவட்டத்துல இல்ல, ஒரே ஒரு ஒன்றியம், ஒரு பிளாக்ல இருந்து மட்டும் 199 பட்டதாரிகள் இணைந்திருக்கிறார். தலைவர் அவர்கள் நெஞ்சார பாராட்டினார், வாழ்த்தினார். அவர்கள் மிக்க மகிழ்ச்சியாக இருந்தார்கள். சிறப்புங்க. அது எங்களுக்கும் ரொம்ப, நாங்களும் இளைய தலைமுறை பட்டதாரி என்பதால் எங்களுக்கும் அது மேலும் சிறப்பாக இருந்தது. ஏன்னா தனிச்சு இயங்க முடியாது. பல கைகள், ஜனநாயக சக்திகளை, உங்களை போன்ற மாவட்ட செயலாளர்கள், தலைவர் வந்து ஹெட்னா நீங்களாம் மேனேஜர்ஸ், அதுதான் வந்து ஆங்கிலத்துல சொல்லலாம். இதுக்கு அதுதான் அது தளபதின்னு நீங்க சொன்னீங்க, இதுதான் மேனேஜர் தான் அர்த்தம். அண்ணன் திருச்சி மாவட்ட செயலாளர்னு சொல்லுவாரு, நாங்கெல்லாம் மேனேஜர்மா. நான் யாருண்ணா அப்படின்னா, நீ எக்ஸிகியூட்டிவ் மேனேஜர்மா அப்படின்பா. அது போன்று சிறப்பா இருந்துச்சுன்னா இதே போன்ற பல இளைய தலைமுறைகளை இயக்கத்துக்கு கொண்டு வாங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா? இருங்க, நான் அன்மியூட் பண்ணுங்க. நான் பாஸ்போர்ட் அன்மியூட் பண்ணி தோழர் அமீரக முத்தமிழ் வளன் சந்திச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஆமா ஆமா ஆமா. வணக்கம் சொல்லுங்க. தோழர் கேக்குதா? கேக்குது, சொல்லுங்க. ஆமா, இங்க ஆமா, கடந்த முறை உங்க அலுவலகத்துல வந்து சந்திச்சது இருக்கு, ஞாபகம் இருக்கு. பல 8 வருடங்கள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, சிறப்பு. உங்களுடைய சொற்பொழிவு ரொம்ப அருமை. நன்றி நன்றி. அங்கும் போக அமைப்பாத்திரோங்கிற அந்த கொள்கையை, கோட்பாட்டை உள்வாங்கி இன்னைக்கு நீங்க தோழர்களை இணைத்துக் கொண்டிருப்பது பெரும் மகிழ்ச்சி. நன்றி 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 நன்றி. ஒரு கருத்துல இருந்து பேசலாமா மாமா? பேசுங்கண்ணா, பேசுங்க. தோழர் நம்ம அவர் சொன்ன கருத்துல இருந்து நான் அதுதான் சொல்ல, வெல்லும் ஜனநாயகம் வந்து இன்னைக்கு எப்படி உயிரோடு இருக்க வேணும்னா அந்த சனாதனத்தை ஒழிக்கிறதுக்கு வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா இப்ப நம்ம கண் முன்னாடியே பாக்குறோம். அதாவது சனாதனம் என்பது ஏற்ற தாழ்வுகளை கற்பிக்கிற ஒரே சொல்லு. அதுதான் இன்னைக்கு வந்து 2 அந்த பெண்களை தூத்துக்குடி மாவட்டத்துல 2 மணமக்களை கொலை செஞ்சது. ஒரே ஜாதி தான். அங்கேயும் சனாதனம் வந்து சனாதன தலைவர் வந்து தலை தூக்குது. ஏன்னா ஏற்றத்தாழ்வு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பணக்காரன் ஏழை, அங்கேயும் சனாதனம். ஜாதியிலே ஒரே ஜாதி, ஆனா பிஞ்சு உள்ளங்களை எப்படி கழுத்தெடுத்து கொண்டிருக்காங்க பாருங்க. எவ்வளவு ஒரு வேதனை இது. இதுக்காகத்தான் நம்ம எல்லா மக்களுக்காக தான் போராடுறாரு நம்முடைய எழுச்சி தமிழர் வந்து ஒட்டுமொத்த தேசத்தினுடைய மக்களின் குரலாக ஒலிக்கக்கூடிய அந்த ஒற்றை சொல்லுதான் வெல்லும் ஜனநாயகம். அது வெல்ல வேண்டும் என்பது எல்லோருக்குமான ஒரு சொல். அது வீறுநடை போடும். டிசம்பர் 23 வந்து வெல்லும் ஜனநாயகம் இந்த நாட்டை புரட்டி போடும். வரக்கூடிய காலங்கள் அதுக்கு நம்ம வெல்லும். ஜெய்பீம். அது எதிர்கால சொல் தான். கண்டிப்பா. ஜெய்பீம். ஜெய்பீம்னா ரவீன் அண்ணா அன்மியூட் பண்ணுங்க. இருங்க, அன்மியூட் ஆகும். ரவீன் அண்ணா இப்ப அன்மியூட் பண்ணுங்க. அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள்.
அண்ணனுடைய உரை வந்து மிக அற்புதமாக இருந்தது. குறிப்பாக ஒரு மாவட்ட செயலராக களத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவ்வளோ நம்ம கட்சியில கருத்தியல் ரீதியாக நிறைய பேர் இருப்பாங்க. களத்துல இருக்கிறவர்கள் இவ்வளோ ஒரு கருத்தியல் ரீதியாக ஜனநாயகத்தை பற்றி எளிமையாக விவாதித்தார். இந்த விதத்தில் இந்த உரை என்பது பயனளிக்கக்கூடிய சிறந்த உரையாக. குறிப்பாக அந்த காங்கிரஸோடைய அந்த மிதவாத போக்கை வந்து அண்ணா குறிப்பிட்டு சொன்னார்கள். சனாதனத்தின் தொடக்கமாக அவர்கள் குறிப்பாக இந்திய சுதந்திர சிந்தனை என்பது எப்பொழுது உருவாகிறது என்றால், ஆங்கில துறைத்தனம் ஒரு மேட்டமைத்தனமாக இருக்கக்கூடிய வகுப்பிலிருந்து அவர்களுடைய சலுகையை அவர் கடைநிலையில் இருக்கக்கூடிய மக்களை நோக்கி அவர்கள் திருப்புறார்கள். அவர்களுடைய சேவை என்பது ஒரு மேட்டமை குடியிலை இருக்கும். குறிப்பாக வந்து பிரிட்டிஷார்களுடைய ஆட்சி காலத்தை வந்து புகழ்த்தவர்கள் தான் இன்று சனாதனவாதி. அவர்கள் என்ன செய்தார்கள்னா, இந்தியா வந்து செல்வம் செழிப்பு நாடாக வளரப் போகிறது, ஒரு சொர்க்கமான ஆட்சி உருவாக போகிறது என்று பிரிட்டிஷாரை புகழ்ந்தவர்கள் தான் பிற்காலத்தில் அவர்கள் என்ன செய்கிறார்கள், சுதந்திர போராட்டம் அப்படின்ற முறைக்கு வராங்க. குறிப்பா அவர்கள் என்ன செய்யறாங்க, பிரிட்டிஷார் என்ன செய்யறாங்க, என்ன இவனே நம்மளுடைய சலுகையெல்லாம் அனுபவிச்சிருக்கான், நம்மளுடைய சுரண்டலுக்கு ஆங்கிலேயர்கள் இந்திய வளங்களை சுரண்டினார்கள், அந்த சுரண்டலுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் பிற்காலத்தில் என்ன செய்யறாங்கன்னா, குறிப்பாக 1920க்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னா, ஆட்சியில வந்து பங்குகளை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை உருவாக்குறாங்க. குறிப்பாக இந்த ஜாதிய அமைப்புகள் எல்லாம் உருவானது 1920கள் தான். ஒவ்வொரு குழுக்களும் அந்த பிரதிநிதி கோட்பாடு, குறிப்பாக மாண்டே சென்பர்ட் சீர்திருத்தம் நினைக்கிறேன் 1920க்கு பிறகு வந்து ஆமா செமஸ்போர்டு சீர்திருத்தம். பிறகு என்ன செஞ்சுறாங்க, பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்க. அந்த பிரதிநிதித்துவம் வாங்குறதுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜாதிகள் குழுக்களும் அமைந்திருக்கு. அந்த அடிப்படையில் தான் நம்மளுடைய ஒடுக்கப்பட்ட அமைப்பில இருந்து பல்வேறு தலைவர்கள் எல்லாம் வந்து இவர்களுடைய உரிமைக்காக போராடினாங்க. அப்ப இந்த காங்கிரஸ் என்பதை வந்து அந்த மிதவாத போக்கு வந்து ஐயாலாம் சுட்டி காட்டி பேசினாங்க. குறிப்பாக அவர்கள் தான் இன்று எப்படி மாறி இருக்கிறாங்க, குறிப்பாக இன்றைய பாரதிய ஜனதா கட்சி, இந்த RSS சிந்தனை எல்லாம் அங்கிருந்து வந்தவர்கள் தான். அந்த அடிப்படையில வந்து ஐயாவோட பேச்சு வந்து மிக அருமையாக இருந்தது. குறிப்பாக அரசியல் ஜனநாயகத்தை நம்ம வந்து இன்னைக்கு வென்றெடுத்திருக்கோம். இடஒதுக்கீடு மூலமாக பல்வேறு விஷயங்களை பாபா சாஹேப் அவர்கள் அவங்க வந்து வழங்கியிருக்காங்க. ஆனா சமூக ஜனநாயகம் என்பது ஒரு எட்டாக்கனியா தான் இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளை பார்க்க போனா இன்னும் ஜாதி வெறி என்பது ஒரு நவீனப்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வாக தான் நடந்துட்டு. அவன் ஒரு ஒரு குரூப்பை சேர்த்துக்கிறான், அவனுக்கான ஒரு அங்கீகாரத்தை எடுத்துக்கிறான், நான் தான் பெரியவன் அப்படின்ற ஒரு நிலையை வந்து பல்வேறு, குறிப்பாக இந்த நவீன நாகரிகத்திலும் இன்னும் இவ்வாறான விஷயங்கள்லாம் நடக்கிறது என்பது வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அந்த அடிப்படையில் ஜனநாயகத்தன்மை என்பது பல்வேறு விஷயங்கள்ல வந்து வென்றெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்றுக்கு இந்திய ஜனநாயகத்தின் மீது மிகப்பெரிய போர் தொடுக்கக்கூடிய நிகழ்வாக தான் நம்ம வந்து இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில ஜனநாயகம் என்பது பரவலாக்கப்பட வேண்டியது இருக்கு. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய இந்திய நிலப்பரப்புகளை யார் அதிகமா நுகர்ந்துகிட்டு இருக்கா, இருக்கக்கூடிய கனிம வளங்களை யார் நுகர்ந்துட்டு இருக்கா? இன்னும் வந்து அடித்தட்டு மக்கள் அவர்களுடைய 3 சென்ட் நிலத்துக்காக வந்து நம்ம வந்து வட்டாட்சியாரையோ இல்லை வந்து ஆட்சியாளர்களையோ கெஞ்சக்கூடிய நிகழ்வு. இதுதான் ரியலான ஒரு விஷயம். இன்னும் ஒண்ணு, ஜனநாயகத்தை நம்ம ஒரு வெகுஜனமான கருத்தாக கொண்டு போகணும். ஜனநாயகம் வந்து இன்று மட்டும் ஜனநாயகத்திற்கும் ஒரு சர்வாதிகாரத்துக்கும் போர் கிடையாது. மனிதனுடைய தொடக்க காலத்திலிருந்து இந்த போர் என்பது, 2 பக்கமான போர் என்பது நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. புத்தருடைய காலகட்டத்திலிருந்து வருவார். இந்த போர் என்பது நம்மளுடைய இன்னைக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று பேசுகிறார். தொடக்க காலத்தில் புத்தர் போன்றவர்கள், பல ஞானிகள், பல சிந்தனையாளர்கள் எல்லாம் அதற்கான ஒரு தொடக்கமாகத்தான் இருந்துட்டு இருக்காங்க. அந்த விதத்துல நம்மளுடைய அந்த ஜனநாயகத்தன்மை இன்னைக்கு சுருங்கிக்கிட்டே இருக்கு. ஒரு மைனாரிட்டியான நிகழ்வா இருக்கு. அதை வெகுஜனமா விஷயமாக பயன்படுத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனா நமக்கு வந்து
விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு அதிகார மையத்தை நோக்கி எப்போ நம்ம வந்து நகர்றோமோ, அதுக்கான போராட்டத்தை நம்ம வந்து முன்னெடுக்கிறோமோ, அப்போதான் வந்து ஒரு சமத்துவ ஜனநாயகம் என்பது இங்க உருவாகும். அந்த விதத்துல அந்த எழுச்சி தமிழர் அவர்களுடைய கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் என்று கூட ஐயா சொன்னார்கள். பல்வேறு பட்டதாரிகள் படித்தவர்கள் எல்லாம் இந்த அண்ணனுடைய கருத்துக்களை, எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைவர் அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் இருக்காது. நம்மளுடைய தொடக்க காலத்திலாம் முன்னோர்கள் சொல்லுவாங்க, அந்த கட்சிக்கெல்லாம் போகாத, அதெல்லாம் என்ன பண்ண போகுது அப்படின்ற இருந்த சூழல்ல அந்த பிம்பத்தையும் இன்னைக்கு வந்து மாற்றி இருக்கிறார். உள்ளபடியே இது வந்து அடுத்த ஒரு விடுதலைக்கான ஒரு தளம் தான் எழுச்சி தமிழர் அவர்கள். அந்த விதத்தில் இன்னும் படித்த இளைஞர்கள் பெருந்திரளாக அண்ணனுடைய களத்தை வலுப்படுத்துவதற்கு இன்று நம்ம புதிதாக நம்ம வந்து மாவட்டங்கள் எல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். நல்ல இளைஞர்கள் எல்லாம் கட்சிக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல வந்து இன்னைக்கு முகாம்களை நம்ம வந்து கையகப்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்கிறது. அந்த பணிகளை அண்ணனை போன்ற பல்வேறு களப்போராளிகள் இன்று செஞ்சு கொண்டிருப்பது வந்து பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. அடிப்படையில் அண்ணன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி நன்றி. நன்றிண்ணா. நிச்சயமாக ஜனநாயக சக்திகளை களப்போராளிகள் நாம் அனைவருமே மீட்டெடுப்போம். அண்ணனுடன் நாங்கள் அனைவரும் இணையதள சிறுத்தைகள் இருக்கிறோம் அண்ணா. நீங்கள் செய்யுங்கள், நாங்கள் அதை பரப்புரை செய்கிறோம். இணையதள சமூக ஊடக மையம் என்பது இணையதள கொள்கை பரப்பு செயலாளர்கள் தான் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் எதுவா இருந்தாலும் ட்விட்டரிலையும் பேஸ்புக்லயும் எங்களின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் பதிவு செய்யுங்கள். அப்போதுதான் இத்தனை இளைஞர்கள் தலைவரின் பின் வருகிறார்களா, அப்போது நாமும் அதில் பங்கு பெற வேண்டும் என்ற ஆர்வம் வந்து இளைஞர்கள் மத்தியில் உண்டாகும். அதற்காக தான் நம்ம பதிவு செய்வது எந்த ஒரு செயலையும். அதனால வந்து கண்டிப்பாக ட்விட்டரை நீங்க நிறைய மாவட்ட செயலாளர்களுக்கு ட்விட்டர் அக்கௌண்ட் கூட கிடையாது. அது வந்து அது நம்ம வந்து முன்னெடுக்கணும். அதை அனைத்தையும், ஏன்னா ட்விட்டருங்கிறது நீங்க எல்லாமே வந்து அண்ணனின் தளபதிகள், அண்ணனை போல ஒரு பேச்சாற்றல் மிக்க அரசியல்வாதி இந்த தமிழகத்தில் இல்லை. அதே போன்று நீங்களும் வர வேண்டும், நீங்கள் அனைவருமே வர வேண்டும். அதற்காக தான் இந்த அமர்வை நான் உருவாக்கினேன். நிச்சயமாக நீங்கள் அதனையும் உணர்ந்து பேச்சாற்றலையும் அனைத்து மாவட்ட செயலாளர்களுமே பேச வேண்டும். தலைவரை போலவே நீங்களும் சிறந்த கருத்தியல் ஆளுமைகளாக வர வேண்டும் என்பதே தங்கையின் ஆசை. அடுத்து அண்ணன் யாரேனும் பேசுகிறீங்களா? யாராவது பேசுறீங்களா அண்ணா? பாஸ்போர்ட் அண்ணா, அந்த இனிவன் கேளுங்க. இனியவன் விசிகா வந்தவாசில இருந்து அவங்களுக்கு கேளுங்க அண்ணன் கோஸ்ட் ஒண்ணு. அவரு வர, நான் கோவஸ்ட் கொடுத்துட்டேன்னா மைக் ஆன் ஆகும். இனியவன் ஆன் பண்ணலாம். ஆன் ஆகுதானா? இல்ல, அவைலபிள் இல்ல நினைக்கிறேன். பாஸ்போர்ட் சுரேஷனா கேக்குதா? அவர் எங்கேயோ பாத்துட்டு இருக்காருண்ணா. சரி, நம்ம நன்றி உரை சொல்லிட்டு தம்பிய பேர் சொல்லுங்கம்மா. அந்த தம்பி ஒரு தம்பி இருக்க, தம்பி பேர் என்ன? பாவாளனா? பாவாளன் விசிகா தம்பி நான் வரது ஒரு 2 நிமிஷம் பேசுங்க எனக்காக. தம்பி வந்து ரொம்ப சிறந்த மாணவன் அண்ணா. ரொம்ப இப்போ வந்து அவனே உழைச்சி வேலைக்கு செஞ்சுட்டு நான் படிக்கிறேன்க்கா. நேத்து ஒரு உருக்கமான சம்பவம், அதை நான் இந்த இடத்துல தெரிவிக்கணும். எல்லாரும் வந்து அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க, எல்லாரும் அவங்க அம்மா அப்பா பாத்துக்கிறாங்க, எனக்கு யாரும் இல்ல. நான் வந்து வேலைக்கு போயிட்டு நான் வந்து வீட்டுல எனக்கு ரெஸ்டே கிடையாதுக்கா, நான் போயிட்டு படிக்கணும் அப்படின்னு ஒரு உருக்கமான சம்பவத்தை சொன்னான்.
அதனாலயே நீ வந்து என் கூட இருப்பா, நான் கண்டிப்பா உன்னை இந்த இது முடியும், நான் கண்டிப்பா உன்னை லாயர் நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். கல்பனாக்கா நீங்க பேசுங்கக்கா. கண்ணன் பாவலன், தம்பி நீங்க எந்த எந்த கிளாஸ் படிக்கிறீங்க குழந்தை? குழந்தை பிஏ படிக்கிறேன் செகண்ட் இயர். என்ன எந்த இயர்? பிஏ செகண்ட் இயர் படிக்கிறேன்க்கா. பிஏ என்ன படிக்கிறீங்க? பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கா. பப்பாடா? அட்மினிஸ்ட்ரேஷனுக்கா. ஆமாக்கா. பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனா? ஓகே. உங்களுக்கு வந்து அம்மா அப்பா இல்ல அப்படின்னுலாம் வருத்தப்பட வேண்டாம். என்னோட நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன், சரியா? நீங்க வந்து நான் நான் எப்பயுமே இருப்பேன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த ஒரு தாட் இருந்தாலே போதும். பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. எதுக்கு அப்படின்னா, நீங்க ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி நாளைக்கு ஒரு மாவட்ட ஆட்சியாளராக நீங்க கண்டிப்பா வருவீங்க. பப்ஆட் வந்து இதுக்கு ஷார்ட்டா பப்ஆட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஈஸியா இருக்கும் இது பாஸ் பண்றதுக்கு. அதாவது எதேதோ மாநிலத்துல ஒண்ணுமே இல்லாத மாநிலத்திலே கூட அங்கிருந்து தான் நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் வருகிறார்கள். அப்போ நம்ம நாட்டுல நம்ம படிப்பு நம்ம கல்வி அறிவு உங்களுக்கு இருக்கும் பொழுது நீங்க கண்டிப்பா வருங்காலத்துல ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக கண்டிப்பா வருவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நீங்க எடுத்திருக்கிற இந்த இதுவே ரொம்ப அழகான ஒரு முன்னெடுப்பு. அதுவும் உங்களுடைய ஆர்வத்தை பார்த்து எனக்கு நிஜமாலும் ஒவ்வொரு நாளும் நீங்க வர்றீங்க குழந்தை, ரொம்ப இட் மேக்ஸ் மீ சோ ஃபீல் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆல் தி பெஸ்ட் ஃபார் யுவர் ஃபியூச்சர். நீங்க அழகான தளத்திற்கு வந்திருக்கிறீங்க. இதுதான் நம் தலைவர் சாதித்த இதுதான் தலைவரின் சாதனை. இத்தனை பேரை, இத்தனை இத்தனை தலைமுறை, 3ஆம் தலைமுறை 4ஆம் தலைமுறை இல்ல இவன் வந்துட்டு வளைக்கிறது தான் தலைவருடைய சாதனை. சோ ஒரு குட்டி தலைவரையும் இப்பொழுது உருவாக்கி இருக்கிறார் பாருங்க. அது இவ்வளவு அழகா எவ்ரி டே நீங்க வர்றது வந்து பெருமையா இருக்கு. கட்டாயம் நீங்க ஒரு ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு என்னோட வாழ்த்து. என்ன ஹெல்ப் பண்ணாலும் எனக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து தோழர் ரேணுகா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட என்னோட நம்பர் வாங்கிக்கோங்க, சரியா? ஓகே. ஹாஸ்டல்ல கூட தங்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவனுக்கு எந்த ஊர்ல படிக்கிறீங்க? கடலூரா? உங்க கடலூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து டாக்டர் அருண் தம்புராஜா கலெக்டர். எனக்கு ரொம்ப நல்ல நண்பர் அவரு. நான் பேசுறேன் நான் அவர்கிட்ட, சரியா? கண்டிப்பா, சரியா? ஆல் தி பெஸ்ட், ஆல் தி பெஸ்ட். காட் bless you, all the best. Thank you. ஓகேப்பா, சிறப்பு. அடுத்து இனியவன் அண்ணா, நீங்க பேசுங்க. தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றுதான் நான் பேசுறது கேக்குது எல்லாருக்கும்? 41வது நாள் அமர்வுல தான் எனக்கு பேச சந்தர்ப்பம் கிடைச்சது. நிறைய முறை நான் முயற்சி பண்ணேன், எனக்கு அது தொடர்பு கொள்ள எனக்கு தெரியல, உண்மை ஒத்துக்கணும். இப்பதான் 2 நாளா தான் நான் இணைப்புல வந்தேன். நேற்று வந்து அக்கா கல்பனா அக்கா பேசும்போது அதை கவனிச்சுட்டு இருந்தேன். இதுதான் ஜனநாயகன்றது. நம்ம கட்சியில அந்த அளவுக்கு ஈக்குவாலிட்டி தலைவர் வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. அக்கா அண்ணன் அவர் நேற்று சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து பெண் வந்து பெண் தான், ஆண் ஆக முடியாது அப்படின்ற ஒரு கருத்து சொன்னாங்க. அதை நான் கவனிச்சுட்டு இருந்தேன். அந்த ஜனநாயகம் தான் இப்போ நமக்கு தேவை, சரிசமமா இருக்கணும் அப்படின்ட்டு தான். அதுதான் நம்ம தலைவர் எல்லாரையும் நம்மள உருவாக்கிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் இது வந்து முதல் நாள் உரையா நான் இதை சிம்பிளா முடிச்சுக்கிறேன். அதுவும் மேலும் பார்த்தீங்கன்னா, இந்த திருமாப்பற்றை மூலமா சகோதரி ரேணுகா அவர்கள் தொடர்ந்து இந்த முயற்சி எடுத்துனே வரணும். இன்னும் பல ஆளுமைகளை இன்னும் உள்ள கொண்டு வரணும்னு என்னோட வேண்டுகோள். அப்புறம் வந்து அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தாலும் மாற்று கட்சியினர்களும் வந்து கருத்து சொல்ற அளவுக்கு நம்ம இது வந்து பரப்புரைய தெளிவா கொண்டு போகணும். இதுக்கு எல்லாரோட முயற்சி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்கள் சொன்னாங்க, மிகவும் ஒரு ஆழமான கருத்தெல்லாம் பதிவு பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் நல்லா பதிவு பண்றாங்க. இதே போல இன்னும்
நிறைய பேர் இருந்தா இந்த வெல்லும் ஜனநாயகம் வந்து தலைவரோட கரங்களை வலு சேர்க்கும் என்று கூறி நான் இந்த முதல் நாள் உரையை இதோட முடிச்சு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறும். நன்றி. ஏன்னா இது வரைக்கும் நான் கவனிக்கல யாரும் என்னென்ன பேசினாங்கன்றது. அதை வச்சுதான் இனிமே நம்ம அதை உள்வாங்கி பேசணும். நன்றி நன்றி நன்றி. ஜாயேந்தல் சி ராமகிருஷ்ணன் அண்ணா அவர்களை நன்றியுரை பேச அழைக்கின்றேன். நான் பேசுங்கண்ணா, அன்மியூட் பண்ணி. திருமா பட்டரினுடைய 41வது அமர்வில் கலந்து கொண்டு சிறந்த கருத்துக்களை வழங்கி இருக்கக்கூடிய நமது ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அவர்கள் சிறப்பானது ஒரு கருத்துக்களை நம்மிடையே வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்து இந்த அமர்வில் பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய அனைத்து சிறுத்தைகளுக்கும் திருமா பட்டறையின் சார்பாக நன்றி நன்றி நன்றி. வெல்லும் ஜனநாயகம் வீழும் சனாதனம். வெல்லும் ஜனநாயகம் வீழும் சனாதனம் என்று சொல்லிக்கொண்டு மேலும் ஒரு அமர்வில் உங்களை சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி. அண்ணா நீலமேகம் அண்ணனுக்கு எங்களுக்கும் நீங்க வந்து இணைப்புக்கான பாஸ்வேர்டு அனுப்புங்க. எத்தனை நாளா நான் எதிர்பார்த்தேன், இன்னைக்குதான் நீங்க எனக்கு அனுப்புனீங்க. அண்ணா நம்பரே குடுக்கல, நான் பாஸ்போர்ட் வளவன் அண்ணா, இப்பயே என்கிட்ட நம்பர் இல்ல. நானும் இந்த தினந்தோறும் பார்ப்பேன் அந்த நிகழ்ச்சி. திருமணத்துக்கு பிறகு யோசிப்பேன், நீங்க எனக்கு கொடுப்பீங்க, நாம வந்து பயணிக்கலாம் அப்படின்னு. பெரும்பாலும் அறிவிச்சதுல இருந்து எங்களுக்கு 12 மணிக்கு மேல அது தூங்குறதுக்கு. சரி, இருந்தாலும் அந்த பயணத்திலேயே இது என்ன பேசுறாங்க, ஏன்னா இது நம்ம மெல்ல மெல்ல அமைப்பா திரள்வோம் நூலை பற்றி கூட ஏற்கனவே சின்னதா தான் தொடங்கினாங்க. நீங்க நான் 2008 காலகட்டத்தில எல்லாம் நான் வந்து தலைவர் கூட பயணிச்சிருந்தேன். அவர் எழுதும்போது கூட இருந்திருக்கேன் 2-3 மணி வரைக்கும் கூட. கடைசியா 2012 தலைவர் வந்து தருமபுரி சம்பவத்துல கூட பாத்தீங்கன்னா அப்ப எழுதிட்டு இருக்காரு கோடம்பாக்கத்துல அந்த அமைப்பாய் திறவும். அப்போ கூட பாத்தீங்கன்னா 2-3 பேர் தான் அதை பற்றிய திறனாய்வு செஞ்சாங்க. அது அப்பதான் வந்து அதை பற்றி அமைப்பா திறனும் புத்தகத்தை பற்றிய வாசகர் கூட்டம் வந்து உருவாச்சு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா 2 பேர் 3 பேர் 4 பேர் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமைப்பா திரளுங்கிற புத்தகம் விடுதலை சிறுத்தைகள் புனித நூலா மாறி பேசுனது. எல்லார் வீட்லயும் அந்த அமைப்பாய் திரளுங்கிற புத்தகம் இருக்குது. நாம வெளியில இருந்து எதையும் நமக்கான தேடுதல் தேவையே இல்லை. நம்மை பற்றி நாம் அறிய வேணும், அல்லது சமூகத்தை பற்றி அறிய வேணும், அல்லது ஆட்சி அதிகாரத்தை பற்றி அறியணும், அல்லது அரசியலை பற்றி அறிந்தோம்னா யாரெல்லாம் அமைப்பாய் திரளுங்கிற புத்தகத்தை கையில வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அதுதான் ஒட்டுமொத்த கைடு. நாம பள்ளிக்கூடத்துல பாஸ் பண்ணோம்னா நாம நோட்ஸ் வாங்குறோம் இல்லையா, நாம அரசியல்லையும் அரசியல் அதிகாரத்தையும் அமைப்பை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளணும்னா ஒட்டுமொத்தமா ஒரே கைடு எதிரானா அமைப்பாய் திரள்வம் தான். அந்த அமைப்பாய் திரள்வம் நூல் கூட பாத்தீங்கன்னா 2-3 பேர் தான் அன்னைக்கு வாசிச்சாங்க. அதை பற்றி நான் அன்னைக்கு ஒரு கருத்து சொன்னேன். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அமைப்பாய் திரளும் நூலை எழுதியிருக்காரு. ஒவ்வொரு நூல் கட்டுரைக்கு பிறகும் ஒரு மேற்கோள் வந்து காட்டுவாரு. அப்ப நான் அவர் சொன்னேன், திருவள்ளுவர் கூட நீண்ட தூரம் மக்களை சந்திக்க பயணித்திருப்பார் என்று சொன்னால் களம்தான் கருத்துக்களை உருவாக்கியிருக்கும். திருவள்ளுவர் பயணித்ததன் விளைவாகத்தான் அவர் யாருக்கோ அல்லது எதற்கு எதிராகவோ ஒன்றை எழுத வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு உருவாயிருக்கும். தலைவருக்கு கூட எழுதுன்னு ஏன் தோணுதுன்னா, பயணத்தில் சந்தித்ததை, பயணத்தில் சாதித்ததை, பயணத்தில் என்னவெல்லாம் அவர் கண்டாரோ அதையெல்லாம் எழுத வேண்டும். அவர் கூட இன்னைக்கு அந்த அமைப்பா திரள் பாத்தீங்கன்னா அந்த நூல் கூட சனாதனத்திற்கு எதிரானதுதான். திருவள்ளுவர் அப்படின்னால் திருவள்ளுவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பயணித்திருப்பார். அப்படித்தான் இயேசுவும் பயணித்திருக்கார். இயேசுவும் ஜனநாயகத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் தான். பாசிசம் அப்படிங்கிற சொல் இங்க தமிழ்ல வந்து சனாதனம், ஆங்கிலத்துல சொல்றது பாசிசம். அப்ப அங்க வந்து
இயேசுநாதர் பாசிஸ்டுகளுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். என்னன்னா இயேசுநாதரும் தலைமறைவாக வாழ்ந்திருக்கிறார். ஆனால் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்ட திருவள்ளுவர் அவர்கள் மக்களிடையே தொடர்ந்து பயணித்ததினால்தான் ஒவ்வொன்றை பற்றியும் அவரால் உணர்ந்து எழுத முடிந்தது. இன்றைய திருவள்ளுவர் எழுச்சி தமிழர் என்று நான் அன்றைக்கு கிட்டத்தட்ட 2008 2009 ஒரு சிறிய கூட்டத்திலே நான் அதை அறிவிப்பு செய்தேன். இன்றைக்கு வரைக்கும் அந்த நிலைப்பாட்டிலிருந்து எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. அமைப்பாய் திரள்வோம் என்கிற புத்தகத்தை யாரெல்லாம் கைகளில் வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் சமூகத்திற்கான தலைவர்கள் என்பதை நான் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நன்றி. நன்றிண்ணா. அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம், வெல்லும் ஜனநாயகம், வீழும் சனாதனம் என்று சொல்லிக்கொண்டே நான் இந்த அமர்வை முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.